ஓகே. ஹரே கிருஷ்ணா. எங்க உங்க பவ்யஸ்ரீ அவங்க இன்னொருத்தவங்க இருந்தாங்களே, அவங்க போயிட்டாங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆ இப்ப நம்ம ஸ்க்ரீன் ஷேர் பண்ணலாம். நான் ஒரு 2, 3 ஸ்டோரி சொல்றேன். இன்னைக்கு இன்ட்ரோ கிளாஸ்ன்றதுனால யஷ்வந்த்க்கு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸ்க்ரீன் தெரியுதா யஷ்வந்த்? தெரியுது மாதாஜி. ஓகே. பவன்யா பவன்யா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே. நம்ம வந்துட்டு இப்போ ஒரு இன்ட்ரோ கிளாஸ் பார்க்கலாம். லெவல் 2க்கு பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவத்கீதை அப்படின்றது நம்ம லைஃப்ல நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம்லாம் நம்மளுக்கு பகவான் வந்து உபதேசமா கொடுத்திருப்பாங்க. சரியா? நம்ம எல்லாருக்கும் இன்னும் ஒரு தெளிவு இருக்காது இல்லையா? சில சமயம் நம்மளுக்கு தெரியாது. எது சரி, எது தப்பு அப்படின்னால நம்மளுக்கு தெரியாது. அப்படி நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு தெரியாத சமயத்துல இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதை யார் யாருக்கு உபதேசம் பண்ணது அப்படின்னு பார்த்தா யாரு யாருக்கும் இடையில பேச்சுவார்த்தை அதாவது பேசுனது கான்வர்சேஷன் யாருக்கு யாருக்கும் இடையில அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இல்லையா? அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்ப அர்ஜுனர்கிட்ட இருந்து நம்ம நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் அர்ஜுனர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு கிங். ஓகேவா? அவங்க ஒரு அரசர். அவங்க இப்ப வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க. சரியா? ரொம்ப நல்ல குணத்தோட இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. எல்லாருக்கும் நல்லது நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க ரொம்ப வீரம் பலசாலி வீரம் நிறைஞ்சவங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களும் கூட. அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு போர் பண்ணணும், சண்டை போடணும். நம்ம யாருக்கும் சண்டை போட பிடிக்காது இல்லையா? அதே மாதிரி அவங்களுக்கும் சண்டை போட பிடிக்கல. அப்ப வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆனா அவங்க வந்து அதை செய்யணும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து ஒரு திருடர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாம் வந்து இப்ப வந்து அவங்கள தண்டிக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன பண்ணணும்? போலீஸ் இருப்பாங்க. அவங்க போய் அவங்கள தண்டிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து ஒரு கண்ட்ரி அப்படின்னா அதை வந்து பாதுகாக்கணும். அதுக்கு யாரு தேவை? ஆர்மி பீப்புள் தேவை. அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க? கண்ட்ரிய பாதுகாப்பாங்க. அப்ப பாதுகாப்பு வேண்டி சண்டை போடுறது. சரியா? ஒரு கண்ட்ரிய பாதுகாக்கணும், ஒரு நாட்டை பாதுகாக்கணும்னா ஆர்மியில உள்ளவங்க பாதுகாப்பா அதை பார்த்துப்பாங்க. தேவைன்னா சண்டை போடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிட்டி, ஒரு ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுல யாரும் தவறுகள் பண்ணாங்கன்னா அவங்கள வந்துட்டு தண்டிக்கிறதுக்காக போலீஸ் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்துல பரவாயில்ல. ஆனா சும்மா சும்மாலாம் சண்டை போடக்கூடாது. அது நமக்குமே பிடிக்காது இல்லையா? ஆனா இங்க வந்து அர்ஜுனர் வந்து அவங்க ஒரு அரசர். அவங்க வந்து அவங்க நாட்டை நல்லபடியா பாத்துக்கணும். தர்மப்படி அவங்க வந்து நல்லபடியா ஆட்சி பண்ணணும். ஆனா வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க வந்து போர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் ஏற்படுது இல்லையா? செய்யலாமா கூடாதா அப்படின்னு. அப்ப எதனால வந்துட்டு சண்டை போடணும் அப்படின்றதுக்கும் காரணம் சொல்லுவாங்க பகவான். அந்த வகையில நம்ம இங்க வந்து என்னன்னா நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அவசியம் நம்ம பகவத்கீதை படிக்கணும். அதே மாதிரி அர்ஜுனர் என்ன பண்ணிருக்காங்க, யாருக்கிட்ட அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா வந்து நம்ம வந்து நமக்கு இப்ப ஏதோ ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா யாரையோ எல்லாம் போய் கேட்டுறக்கூடாது. சரியா? சும்மா நம்மளுக்கு தெரியாதவங்க அந்த மாதிரிலாம் நம்ம போய் கேட்கக்கூடாது. நம்ம எப்பயுமே நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கணும். இல்லைன்னா டீச்சர்ஸ் கிட்ட கேட்கணும். இப்ப நம்மளுக்கு பர்சனலா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அதை நம்மளுக்கு எப்படி சரி பண்றதுன்னு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம கேட்கணும். அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். ஏன்னா அப்பா அம்மா என்னைக்கும் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க? நல்லதே தான் செய்வாங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட்ல ஏதாவது ஒரு தெரியல அப்படின்னா நம்ம டீச்சர்ஸ் கிட்ட கேட்கணும் இல்லையா? அதே மாதிரி இப்ப நம்ம பக்தி பண்ணணும். அதுவும் நம்ம அவசியம் பண்ணணும். அதுல நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அர்ஜுனர் எப்படி கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்களோ வேற யாருக்கிட்டையும் அவங்க போய் கேட்கல இல்லையா? போர் பண்ற இடத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. வேற யார்ட்டையும் கேட்கல. அவங்க யார்கிட்ட போய் கேட்கறாங்க? கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்கறாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா நமக்கு எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா சரியான பர்சன் நம்மளுக்கு நல்லது செய்யறவங்க கிட்ட நம்ம கேட்கணும். அந்த வகையில பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அதே மாதிரி இப்ப பக்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் படிச்சு நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கிருஷ்ணரை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அர்ஜுனரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அவங்க கிருஷ்ணரை சரணாகதி பண்ணாங்க.
அவங்க கிட்டதான் வந்து டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கு கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அவங்கள ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்க. போர்ல அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம பாத்துக்கிட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளும் இப்ப பகவத்கீதை கேட்க போறோம். நம்மளும் கிருஷ்ணர் சொல்றதெல்லாம் நல்லபடியா கேட்கணும். அதே மாதிரி கிருஷ்ணரும் நம்மள என்ன பண்ணுவாங்க, நம்மள நல்லபடியா பாதுகாப்போட பாத்துப்பாங்க. ஓகேவா? அந்த வகையில நம்ம அவசியம் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும். இப்ப பகவத்கீதை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து பகவானோட உபதேசங்கள், சரியா? பாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மத்த கிரந்தங்கள்னா மத்த புக்ஸ் எல்லாம், சரியா? வேதங்கள், சாஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து கிருஷ்ணரை பத்தி சொன்னதா இருக்கும். ஒருத்தவங்க சொன்னதா இருக்கும், சரியா? வேற ஒரு முனிவரோ ரிஷிகளோ அவங்க சொல்லுவாங்க, கிருஷ்ணர் ரொம்ப சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட், அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த பகவத்கீதையில மட்டும் என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பகவத்கீதையில் உள்ள ஸ்லோகங்கள்லாம் கிருஷ்ணரே சொன்னது. அவங்கதான் பகவான், நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட் அவங்க. நம்ம எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில நமக்கான ஃப்ரெண்டு, எப்பயும் உள்ள ஃப்ரெண்டு யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளோட கிருஷ்ணர் தான். ஓகேவா? அவங்க நமக்கு அவங்களே சொன்ன ஸ்லோகங்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப பகவத்கீதை அப்படின்றது என்ன, பகவான் நமக்கு கொடுத்த ஸ்லோகங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி யாராவது நம்ம கிட்ட வந்துட்டு கடவுள் உங்ககிட்ட பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா, எஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? பகவத்கீதையில என்னன்னா கான்வர்சேஷன் தான், கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்குமான உரையாடல் தான் பகவத்கீதை அப்படின்றது. அந்த வகையில இப்ப கிருஷ்ணர் என்னென்னலாம் பேசியிருக்காங்களோ, அர்ஜுனர் என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்காங்களோ, அதே அந்த உரையாடல்ல நம்மளும் இருக்கோம். அப்ப அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் பேசியிருக்காங்கன்னா, நம்ம கிட்டயும் கிருஷ்ணர் பேசியிருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? அதனால யாராவது நம்ம கிட்ட கடவுள் இருக்காங்களா, உங்ககிட்ட பேசியிருக்காங்களான்னு கேட்டா நம்ம நல்லா சொல்லலாம், எஸ் எங்ககிட்ட சாமி பேசுவாங்க. எப்படின்னா பகவத்கீதை மூலியமா அப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பகவத்கீதையில பகவான் சொன்ன ஸ்லோகங்கள்லாம் நமக்காக சொன்னது இல்லையா? அதே மாதிரி பகவத்கீதை இஸ் அவர் லைஃப் மேனுவல் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப இந்த குழந்தை இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கார் எப்படி இதுக்கு ஒரு புது கார் பொம்மை வாங்கி கொடுத்துட்டாங்க உங்க அப்பா அம்மா. அப்ப இந்த கார் பொம்மை அது வந்து விளையாடணும், அதை வச்சு அது நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடணும். இப்ப அது மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு பொம்மை எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் வாங்கி தருவாங்க இல்லையா, டாய்ஸ் எல்லாம் வாங்கி தருவாங்க. அப்ப நீங்க அதை வந்துட்டு என்ன பண்ணணும், அது நல்லபடியா நீங்க விளையாடணும் அப்படின்னா அது கூடவே ஒரு சீட் ஒண்ணு கொடுப்பாங்க இல்லையா? எந்த பட்டன் அழுத்தினா ஸ்டார்ட் ஆகும், எந்த பட்டன் அழுத்தினா ஸ்டாப் ஆகும், எந்த பட்டன் அழுத்தினா ரிவர்ஸ் போகும், அல்ல முன்னாடி போகும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரணும் இல்லையா? இப்ப அதெல்லாம் நம்ம நல்லபடியா படிச்சுட்டு அந்தந்த பட்டனை நம்ம யூஸ் பண்ணி நம்ம அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணோம். இப்ப இந்த பிள்ளை கார் யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அந்த கார் எப்படி ஓடும், நல்லா ஓடும் இல்லையா? எங்கேயும் போய் இடிச்சுக்காது, ஸ்ட்ரக் ஆகி நின்னுடாது இல்லையா? நம்ம திடீர்னு முன்னாடி போகணும்னு நினைச்சு நம்ம மேனுவல் படிக்காம பின்னாடி போற பட்டன் அழுத்திட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், பின்னாடி போய் இடிச்சு உடஞ்சிடும் இல்லையா கார்? அந்த மாதிரி நம்ம இதுல இந்த பிள்ளை என்ன பண்ணணும், ஆக்சுவலா இந்த பொம்மை வாங்கினோடனே அதுக்கான மேனுவல் படிச்சுட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு படிச்சுட்டு அது என்ன பண்ணும், அதுபடி அந்த பொம்மையை வச்சு அது விளையாடும். நீங்களும் அப்படிதான் விளையாடுவீங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலயும் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, பக்தி பண்ணணும், யாருக்கு பண்ணணும், இதெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல ஸ்மூத்தா இருக்கும், எந்த கஷ்டமும் நம்மளுக்கு எப்பயுமே வராது. ஓகேவா? அது மாதிரி இது வந்து சாப்டர் 1. இதுல பாத்தீங்கன்னா பகவத்கீதையில மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல வந்து கிருஷ்ணர் சொன்ன ஸ்லோகங்கள் 574 ஸ்லோகங்கள். ஓகேவா? அர்ஜுனரோடது 84, அப்புறம் சஞ்சயனோடது 41, திருதராஷ்டிரோடது ஒரு ஸ்லோகம். அந்த வகையில திருதராஷ்டிரோட ஸ்லோகம் இது. திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுவத்சவஹ மாமக பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்றத இந்த ஸ்லோகம். ஓகே, இதற்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓகேவா? ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप गदामग्यं तदधि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु
कांतो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्च कृपा सिन्धु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ஓகே, இன்னைக்கு ஒரு இன்ட்ரோ கிளாஸ் தான் இது, சரியா? நெக்ஸ்ட் வீக்ல நம்ம ப்ராப்பரா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்லோகங்கள் நம்ம பார்க்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், சரியா? சாப்டர் 1ல திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுத்சவக மாமகா பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்றதுதான் ஸ்லோகம். இது யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, இப்ப பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த கான்வர்சேஷன்ல அப்படின்னு பார்த்தோம்னா, திருதராஷ்டர் அப்படின்னு ஒரு அரசர் இருக்காங்க, அப்புறம் சஞ்சயர் அப்படின்றவங்க இருக்காங்க, அப்புறம் அர்ஜுனர் இருக்காங்க, அப்புறம் நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டு கிருஷ்ணா இருக்காங்க. ஓகேவா? திருதராஷ்டர் யார் அப்படின்னா, அவங்க ஒரு அரசர். அஸ்தினாபுரத்தை அவங்க ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு 100 பிள்ளைங்க இருக்காங்க, சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தம்பியும் உண்டு. அந்த தம்பிக்கு வந்து 5 பிள்ளைகள் இருந்தாங்க. அவங்களோட 100 பிள்ளைகளை வந்து கௌரவர்கள்னு சொல்லுவோம். இவங்களோட தம்பியோட பிள்ளைகளை, இவங்களோட தம்பி பேர் வந்து பாண்டு, அவங்களோட பிள்ளைகளை பாண்டவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இப்ப சண்டை நடக்க போகுது 2 பேருக்கு நடுவுல, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடுவுல சண்டை நடக்க போகுது. கௌரவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, கொஞ்சம் அதர்மம் பண்றவங்களா இருப்பாங்க, சரியா? ஆக்சுவலா அந்த அரசு, அந்த ராஜ்யம் வந்து பாண்டவர்களுக்கு கிடைக்கணும், ஆனா தான் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு அதர்ம ஆசையில இருப்பாங்க. ஓகேவா? அப்ப இவங்களுக்கும் பாண்டவர்கள் தர்ம வழியில இருப்பாங்க. ஓகேவா? இப்ப இவங்க 2 பேருக்கும் நடுவுல சண்டை நடக்க போகுது. இப்ப இந்த இடத்துல அர்ஜுனர் வந்துட்டு சண்டை போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்பதான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பகவத்கீதை அவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து சிச்சுவேஷன். அப்போ திருதராஷ்டிரர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஒரு அரசர். அவங்களுக்கு கூடவே இருக்கிறவங்க தான் சஞ்சயன் அப்படின்றவங்க. ஓகேவா? அவங்க காரியதர்சின்னு சொல்லுவோம் நம்ம அவங்கள. அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, தேர் ஓட்டுவாங்க, அவங்களுக்கு எல்லா நன்மைகளும் பணிவிடைகளும் செய்யறவங்க. அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், சஞ்சயா அப்படின்றவங்க இவங்களோட பேர். அர்ஜுனர் பாண்டவர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல 5 பேர்ல ஒருத்தவங்க தான் அர்ஜுனர், கிரேட் டிவோட்டி. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வலிமையானவங்க, ரொம்ப நல்லவங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டு, இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணி நம்மள எல்லாரையும் நல்லபடியா பாதுகாக்கிறது கிருஷ்ணர். ஓகேவா? இவங்க 4 பேரும் பகவத்கீதையில இருப்பாங்க. அந்த வகையில திருதராஷ்டிரர் இவங்க இருக்காங்க, இந்த அரசர். இவங்க சொன்ன ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு குருஷேத்திரம்ன்ற இடத்துல சண்டை போடுறதுக்காக வந்திருக்கிற என்னுடைய பிள்ளைகளும் பாண்டவர்களோட பிள்ளைகளும் என்ன பண்றாங்கன்றத கேட்டிருந்தாங்க. ஓகேவா? சஞ்சயன் கிட்ட. அதுல என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்களோட அந்த ஒரு சுயநலமான எண்ணம் தெரிஞ்சது. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா என்ன பண்ணணும்னா, பாண்டு அப்ப இல்ல, அவங்க பிள்ளையும் இவங்கதான் பாத்துக்கணும், பாண்டவர்களையும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தன்னோட பிள்ளைங்களை பத்தி ரொம்ப கவனம் வச்சிருந்தாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, அவங்களோட சுயநலமான எண்ணம் நம்மளுக்கு தெரிய வந்துச்சுன்றத பாக்குறோம். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னைக்கு நம்ம சுயநலமான எண்ணத்தோட இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு எல்லாரும் இப்ப உங்களுக்குலாம் ஸ்கூல்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும், பெல் அடிப்பாங்க இல்லையா? பெல் அடிச்சோடனே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிரவுண்ட்ல இருந்தா கூட என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு கிளாஸ் ரூம்குள்ளார போயிடுவீங்க இல்லையா? அது மாதிரி சாயந்தரம் பெல் அடிச்சாங்கன்னா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தெரியும். அது மாதிரி ஒரு இண்டிகேஷன். அது மாதிரி இங்க வந்து போர் நடக்க போகுது அப்படின்னும் போது எல்லாரும் என்ன பண்றாங்க, சங்கநாதங்களை முழங்குறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு பாண்டவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப நம்ம ஸ்டோரிக்கு வரலாம். ஓகேவா? அப்பியரன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சும்மா பகவத்கீதையை பத்தி ஒரு இன்ட்ரோ பார்த்துட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிருஷ்ணர் எதற்காக
அவதாரம் எடுத்தாங்க அப்படின்ற நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸ்டோரி. பவன்யா வாசிக்கிறியா? வாசி. Once upon a time, the earth goddess Bhumi became a cow and went to ask Lord Brahma for help. Very well. சூப்பரா வாசிச்ச. ஓகேவா? இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பூமி மாதா நம்ம வாழ்றோம் இல்லையா, பூமி, இந்த எர்த், இதுதான் பூமின்னு சொல்லுவோம் இல்லையா, எர்த். இந்த பூமி மாதா அவங்க வந்து இவங்க கடவுள். ஓகேவா? காடஸ். அதாவது வந்துட்டு தேவி, அந்த ஒரு ரூபத்துல நம்ம வழிபாடு பண்ணுவோம். இவங்க வந்து எப்ப சந்தோஷமா இருப்பாங்க? இப்ப நம்மளாம் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தோம்னா நம்ம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? நல்லா டிவி பார்த்துட்டு, அப்ப நிறைய மார்க் வாங்கணும்னா, அப்பா அம்மா நம்மளுக்கு ரொம்ப ஆசையா வச்சிருந்தா நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம் இல்லையா? அதே மாதிரி பூமி மாதா அவங்க எப்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னா, நிறைய தர்ம செஞ்சு, சரியா, அதாவது பாபம் எல்லாம் செய்யாம நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வெல்த் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. வெல்த்னா என்னது, பூமியில என்னெல்லாம் இருக்கு, நிறைய மண் வளம், நீர் வளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். அந்த மாதிரி அவங்க பூமி மாதாவுக்கு எல்லாரும் நல்ல நல்ல செயல்கள் ஈடுபட்டா, தர்ம வழியில ஈடுபட்டா ரொம்ப சந்தோஷமா அவங்களோட வளமைகள் எல்லாம் தருவாங்க. ஆனா என்ன ஆச்சு, ஒரு காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் அதர்மம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அசுரர்கள் இருந்தாங்க. அதனால நிறைய அதர்மங்கள் நடந்துச்சு. அதாவது தவறுகள் நிறைய நடந்துச்சு. அடுத்தவங்களை துன்புறுத்துறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, இப்படி நிறைய நடந்தது. அப்ப அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. சரியா? இப்ப வந்துட்டு ஒரு திருடன் கையில வந்துட்டு கத்தி இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தவறான விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதே வந்துட்டு ஒரு டாக்டர் கையில கத்தி இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு உயிரை காப்பாத்துவாங்க. இப்ப பூமி மாதாவுக்கு எல்லாரும் எப்படி இருக்கும்னா, நல்ல நல்லவங்க இருந்தாங்கன்னா, நல்ல நல்ல செயல்கள் செஞ்சாங்கன்னா, அவங்க நிறைய வளமைகளை கொடுப்பாங்க. அப்ப அந்த வெல்த் எல்லாம் நல்ல விஷயத்துக்கு யூஸ் ஆகும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, அசுரர்கள் அதிகமாயிட்டாங்க, அதர்மம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு அந்த வெல்த் அவங்களுக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்ல. ஏன்னா அந்த வெல்த் அவங்க கொடுத்தாங்கன்னா இன்னும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதர்மம் தான், நிறைய பேர் கஷ்டம் தான் படுத்திட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்ல. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அந்த வருத்தமான நிலையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரம்மா கிட்ட போறாங்க. எப்பயுமே தேவர்களுக்கு ஒரு ஒரு கஷ்டம் அப்படின்னா பிரம்மா கிட்ட போய் முறையிடுவாங்க. ஓகேவா? அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவீங்க இல்லையா? அது மாதிரி அவங்க பிரம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க. பிரம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்க்கடல்ல பெருமாள் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க கிட்ட போய் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த சிரமங்கள் இருக்கு, நீங்க தான் எங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை என்னாச்சுன்னா, பூமி மாதா வந்து பசுவா வடிவம் எடுத்து பிரம்மா கிட்ட போறாங்க. அப்ப பிரம்மா கிட்ட போய் ஹெல்ப் கேக்குறாங்க. ஓகேவா? அப்ப என்ன பண்றாங்க, பிரம்மா போயிட்டு தேவர்கள் எல்லாரும் பசுவா பூமி மாதா எல்லாரும் போயிட்டு பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்போ பார்க்கடல்ல இருக்கிற ஷீரோதய கஷாய் விஷ்ணு, பெருமாள் பேரு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுப்பாங்க. சரி, அசுரர்கள் அதிகமா இருக்காங்களா, சரி நான் வந்து உங்களை எல்லாம் பாதுகாக்கிறேன். இந்த மாதிரி கிருஷ்ணரை நான் வந்துட்டு அவதாரம் பண்ணுவேன். அப்ப வந்து அசுரர்கள்லாம் அழிச்சு நான் வந்து உங்க எல்லாரையும் பாதுகாக்கிறேன் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ உடனே தேவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா மறுபடியும் அவங்கவுங்க அபோர்டுக்கு போயிடுறாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஓகேவா? அபோர்டுன்னா தேவர்களோட வாழும் இருப்பிடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப வந்துட்டு பிரம்மா எங்க இருப்பாங்கன்னா சத்தியலோகத்துல, சிவபெருமான் எங்க இருப்பாங்கன்னா அவங்களோட கைலாசத்துல, இப்படி இருப்பாங்க. இப்படி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க, அவங்கவுங்க லோகத்துக்கு போயிடுறாங்க. ஓகேவா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, தேவகி அம்மா அவங்களோட வயிற்றுலதான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ண போறாங்க, நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட் கிருஷ்ணா. ஓகேவா? அப்ப தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. கிருஷ்ணர் வர போறாங்க, அசுரர்கள்லாம் அழிக்க போறாங்க, நிறைய அவங்க லீலைகள் எல்லாம் பண்ண போறாங்க, அதெல்லாம் நம்ம நல்லபடியா ரசிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நிறைய பிரேயர்ஸ் எல்லாம் அவங்க ஆஃபர் பண்றாங்க கிருஷ்ணருக்கு. ஓகேவா? எதனால அவங்க வந்துட்டு தேவகி அம்மா அவங்க வந்து எங்க இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து இதுல இருப்பாங்க, இது அவங்கள வந்து ஜெயில போட்டிருப்பாங்க. சரியா? யார் இப்படி ஜெயில போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கம்சன்றவங்க. யார் இந்த கம்சன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட அண்ணன் தான். ஓகேவா? இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேவகி அம்மாவுக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் நடந்தது.
திருமணம் நடந்தது. ஓகேவா? அப்ப என்ன பண்ணாங்க, எப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாரி கம்சன் வந்து அவங்களோட அண்ணன் இல்லையா? தேவகி அம்மாவோட அண்ணன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மேல ரொம்ப ஆசை வச்சிருந்தாங்க. அன்பு வச்சிருந்தாங்க. சரியா? தேவகி அம்மா மேல. அவங்கள ஆசையா அவங்க தங்கைக்கு திருமணம்லாம் நடந்ததுக்கப்புறம், அவங்களே கொண்டு போய் என்ன பண்றாங்க, அவங்களோட அ கணவன் வீட்ல விடுறதுக்காக ரொம்ப சீர்வரிசைலாம் எடுத்துக்கிட்டு, ரொம்ப மேளதாளத்தோட, ரொம்ப ஆடம்பரமா, சந்தோஷமா அவங்க தங்கச்சிய கூட்டு போறாங்க. அப்ப என்ன ஆகுது திடீர்னு பார்த்தா, வானத்துலேருந்து ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்துல என்ன கேட்கும் அப்டின்னா, அசரீரில என்ன கேட்கும்னா, இந்த மாரி வந்து உன்னோட தங்கையோட 8வது குழந்தையால உனக்கு மரணம் வந்துரும் அப்படின்னு வந்து கேக்குது. இத கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துரும் கம்சனுக்கு. எல்லாருக்குமே அதுல ஒரு பயம் இருக்கும் இல்லையா? 8வது குழந்தையால உனக்கு மரணம் வந்துரும்னோனே இவங்க பயந்துடுறாங்க. உடனே வந்துட்டு அவங்க தங்கைய என்ன பண்ண போறாங்க? அழிக்கிறதுக்காக போறாங்க. அவ்ளோ பாசம் வச்சிருந்தாங்க. ஆனா அழிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப வசுதேவர் சொல்றாங்க, எல்லாருக்குமே மரணம் ஏற்படும் தானே! யாருமே எல் எ எ எ நித்தியமா இருக்க போறது இல்லல்ல. அப்படின்னும்போது இந்த மாரி நீ ஒரு பெண்மணிய போய் அதுவும் உன்னோட தங்கையே நீ வந்துட்டு அ அழிக்க போறேன்னா, உன்னோட புகழெல்லாம் வந்துட்டு மங்கி போயிடுமே! உன்னை எல்லாரும் திட்டுவாங்களே! அதனால நீ அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு அந்த பயம் அதிகமா இருந்ததுனால, இவங்களால வந்து அவங்கள வந்துட்டு விட முடியல. உடனே என்ன சொல்றாங்கன்னா, சரி எங்களோட எல்லா குழந்தையும் நான் வந்து உங்கள்ட்ட குடுத்துர்றேன். அ அதாவது எங்களுக்கு என்னெல்லாம் குழந்தை பிறக்குதோ, அது எல்லாத்தையும் நாங்க உங்ககிட்ட குடுத்துர்றோம். அதனால நீங்க எங்கள ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கம்சனும் வந்துட்டு இவங்க 2 பேரையும் பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்காக ஜெயில்ல போட்டுர்றாங்க. வெளியில எல்லாம் விடாம. சரியா? அந்த மாரி நடக்குது. அப்போ வந்துட்டு 6 குழந்தைங்க பொறக்குது. சரியா? 6 குழந்தைங்க பொறந்தது எல்லாத்தையும் கொண்டு போய் கம்சன்ட்ட குடுப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்டின்னா, கம்சன் எல்லா குழந்தையும் அழிச்சுருவாங்க. அப்புறம் 7வது குழந்தையா பலராமர் பிறப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரோகிணி அம்மா அவங்களோட வயிற்றுக்கு மாத்திடுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கிருஷ்ணர் 8வது குழந்தையா பிறப்பாங்க. அவங்கள கூட்டிட்டு போயி அ நந்தகோபர் கிட்ட குடுத்துடுவாங்க. ஓகேவா? அ இதுதான் வந்து கிருஷ்ணரோட அவதாரமா நம்ப பார்க்குறோம். அப்ப அந்த மாரி ஏன்னா இப்ப ஜெயில்ல தான் போட்டுருக்காங்க இல்லையா? அப்டின்னும்போது கிருஷ்ணர் எல்லா சக்தியும் படைச்சவங்களாச்சே! நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம அந்த விலங்குகள்லாம் அவிழ்த்து விட்டு, அங்க உள்ள பாதுகாப்புக்கு இருந்தவங்கலாம் தூங்க வச்சு, எல்லா வேலையும் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வசுதேவர் அவங்கள கொண்டு போய் நந்த மகாராஜர் கிட்ட குடுக்குறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரொம்ப கியூட்டான கிருஷ்ணர் இல்லையா? பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்காங்க உங்க அப்பா கையில, இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யசோதாம்மாவுக்கு அப்ப வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அந்த பெண் குழந்தைய எடுத்துட்டு கிருஷ்ணர யசோதாம்மா கிட்ட வச்சுட்டு வந்துருவாங்க. அப்புறம் யசோதா அம்மா வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கம்சன் கிட்ட சாரி அந்த பெண் குழந்தை வந்துட்டு கம்சன் கிட்ட குடுப்பாங்க. அவங்க வந்து அந்த குழந்தைய அழிக்கிறதுக்காக முற்படுவாங்க. அப்ப அது யோக மாயாவா மாறும். துர்கா தேவியா அவங்க வந்து வடிவம் எடுப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, 8வது குழந்தையால உனக்கு கண்டிப்பா மரணம் உண்டு. அந்த குழந்தை வந்துட்டு இங்க தான் இந்த பூமியில தான் இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மறைஞ்சு போயிடுவாங்க. சரியா? இப்படி கிருஷ்ணரோட அவதாரம் நல்லபடியா நடந்திருக்கு. அப்ப எல்லாரும் எப்படி பண்றாங்க? ரொம்ப ஹேப்பியா இருக்காங்க. சரியா? ஆ அந்த நந்தபவன் அப்படின்றது நந்தகோபரோட வீடே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் கிருஷ்ணர் பிறந்த அந்த தினத்த நல்லபடியா செலிப்ரேட் பண்றாங்க. நெறைய தான தர்மம்லாம் பண்ணி எல்லாரும் ரொம்ப ஹேப்பியா இருக்காங்க. அந்த அந்த நாளோட பேர் வந்து நந்தோத்சவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ம். சரி. இப்ப வந்து வாட் ஆர் தி 3 ரீசன்ஸ் வை கிருஷ்ணா அப்பியர்ட் அப்படின்னு கேட்டா, பகவத்கீதையில நம்ம பார்ப்போம் இல்லையா? கிருஷ்ணர் எப்பல்லாம் அவதாரம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அசுரர்கள் அதிகமா இருந்தாங்கன்னா, அவங்கள அழிக்கிறதுக்காக, அதர்மம் அதிகமா இருந்ததுன்னா, அது எல்லாத்தையும் சீர்திருத்தி தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக, அதுக்கப்புறம் சாதுக்களை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்ற 3 காரணத்துக்காக கிருஷ்ணர் அவதாரம் எடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஓகேவா? இப்ப கிருஷ்ணர் அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சுதா? பிடிச்சிருந்ததா? ம். நவீனா, ஜெயப்பிரியா. ஹரே கிருஷ்ணா. Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஓகே. இப்ப இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்சுதா? கிருஷ்ணரோட அவதாரம் என்னன்னு? ஹரி போல். ஓகே. அடுத்தது இன்னொரு ஸ்டோரி இருக்கு. ஓகேவா? அதையும் நம்ம பார்த்துட்டு, நம்ம இன்னைக்கு கிளாஸ் நம்ம எண்ட் பண்ணலாம். தீனபந்து தாத்தா இதுதான் ஸ்டோரி. ஓகேவா? என்னன்னு பார்க்கலாம். யஷ்வந்த் வாசிக்கிறியா? Vasikira Mataji. வாசி. Once in a village, some students were learning in Gurukul. The teacher
was not getting any salary, but whatever he wanted, the students should obtain there from parents' house or by begging. That was the system. Hari bol. Hare Krishna Mataji. Hare Krishna Yashwant. சூப்பரா வசிச்ச. ஹரி போல். அடுத்தது இன்னும் நவீனா ஜெயப்ரி. Mataji. உன்னோட பேரு? Navina Mataji. நவீனா. ஹரி போல். வாசிக்கிறியா? Yes, Mataji. வாசிச்சு. One poor boy was a student in this Gurukul. The death anniversary of Guru's father was to be held after few days. So he requested all of his students, "What will you bring for me on contribution?" ஹரி போல். சூப்பரா வசிச்ச. தேங்க்யூ so மச். அடுத்தது Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண நவீனா. பவன்யா வாசிக்கிறியா இது? வாசி. The Brahmanas were teachers who would never for Vedic education. I will give clothes. Hari bol. Okay. Yashwant vasikriya? Vasikra Mataji. I cannot say anything without asking my mother. All right. You ask your mother and tell me tomorrow. Hari bol. அடுத்தது நவீனா வாசிக்கிறியாமா? Yes, Mataji. My dear mother, all my class friends have promised the teacher various contributions. What shall I promise? Hari bol. Okay. இப்ப அங்க குட்டி பிள்ளை ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா? பவன்யா உன்னோட சிஸ்டர். அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்களா நான் சொல்ல சொல்றியா? சரி சொல்லு. என்ன நான் சொல்ல ரிப்பீட் பண்ணு. My dear son, we are so poor. We cannot give anything. But God is Dinabandhu, the friend of the poor. If he gives you something, then you can promise. Hari bol. Super vasicha. Hare Krishna. Okay. Bhavanya vasikriya? Where is he? Will I understand? He is in the forest. Hari bol. Dinabandhu brother. Where are you? அப்படின்னு அவங்க போறாங்க. ஓகேவா? யஷ்வந்த் வாசிக்கிறியா? வாசிக்கிற Mataji. வாசி. Why are you calling? What should I promise? Hari bol. Navina vasima. You promise that you will supply yogurt. Hari bol. அடுத்தது பவன்யா வாசிக்கிறியா? The boy was very much satisfied. Hari bol. இப்போ உன்னோட சிஸ்டர் வாசிக்கட்டும். சொல்றியா? ரிப்பீட் பண்றியா? மை தீனபந்து brother will supply yogurt. Oh, that's nice. Very good. Hare Krishna. Okay. அடுத்தது யஷ்வந்த் வாசிக்கணும் இல்லையா? யஷ்வந்த் வாசிக்கிறியாமா? வாசிக்கிற Mataji. So on the day of the Karmani, he went to the forest and called, Dinabandhu brother, where are you? Hari bol. So Krishna came. He gave him a small pot of yogurt. Navina vasima. This is my contribution. My Dinabandhu brother has given
So you take. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பவன்யா வாசிமா. What? So many hundreds and thousands of people will be given. Footsteps. Footsteps. You are giving this such yogurt. Okay, Yashwant Vasima. He became angry. He did not care and kept the pot on edge of bigger platform. Very well. Navina Vasima. The pot fell on the ground and the yogurt spilled. Very well. Bhavanya Vasima. But after some time, when teacher came, he saw that yogurt had spilled. He picked the pot. Very well. Yashwant Vasima. Then he picked it up and dropped it. It was still full. And after performing the same experiment several times. Very well. Bhavanya, உன்னோட சிஸ்டர் ரிப்பீட் பண்ணட்டும். சொல்லுமா. This yogurt is spiritual. Navina Vasima, இது moral. Om Purnam Adat Purnam Idam. Even though Krishna is spread throughout many bodies as Paramatma, he is still the complete whole supreme personality of Godhead. ஹரி போல். ஓகேவா, இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னா தீனபந்து ஸ்டோரி. இது தீனபந்து அப்படின்னா புவர் பீப்புளோட ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா, கஷ்டப்படுறவங்களுக்கு உற்ற நண்பன் யாரு அப்படின்னா நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தான். ஓகேவா, எப்பயும் யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. ஆனா நம்ம நம்பிக்கையோட வழிபாடு பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஓகேவா, அந்த வகையில என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குருக்குள் இருக்கு. ஓகேவா, அங்க வந்து ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம். அந்த காலத்துல வந்துட்டு குருக்குள்னு சொல்லுவாங்க. அங்கதான் வேதங்கள் அப்புறம் நிறைய கலைகள்லாம் சொல்லி தருவாங்க. ஓகேவா, அந்த மாதிரி அவங்க ஒரு டீச்சர்கிட்ட போயிட்டு நல்லபடியா அவங்க பாடம் எல்லாம் கத்துக்கிறாங்க. அப்படி பாடம் கத்துக்கும் போது அந்த குருக்குள்ள எப்பயுமே டீச்சர் என்ன பண்ணக்கூடாதுன்னா சேலரி எல்லாம் வாங்கக்கூடாது. ஓகேவா, பணம் எல்லாம் கேட்க கூடாது. அவங்களா ஸ்டூடெண்ட்ஸா என்ன கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அதை அவங்க என்ன பண்ணிப்பாங்க, அவங்க எடுத்துப்பாங்க. அவ்வளவுதான். யாரையும் கம்பல் எல்லாம் பண்ணி காசு எல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி சொல்லி தரக்கூடாது. அதுதான் சிஸ்டம் ஆக்சுவலா. அந்த மாதிரி அந்த டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா நல்லபடியா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லபடியா எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க வேதங்கள்லாம். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட அப்பாவோட டெத் செரிமனி நடக்க போகுது. சரியா, அந்த டீச்சரோட அப்பா வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு டெத் செரிமனி நடக்க போகுது. அப்ப அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தேவைப்படும் இல்லையா. அப்ப அவங்க கிட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் பொருள் எல்லாம் தேவைப்படுது இந்த டெத் அனிவர்சரிக்கு. அதனால உங்களால என்னென்னலாம் முடியுமோ அதை எனக்கு கொண்டு வாங்க குரு தட்சிணையா அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட சக்திக்கு ஏத்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி நான் வந்து கிளோத்ஸ் எல்லாம் கொண்டு வரேன், துணிமணிகள் அதாவது இது வஸ்திரம் எல்லாம் கொண்டு வரேன். சிலவங்க வந்துட்டு காய்கறிகள், கனிகள், அப்புறம் அரிசி பருப்பு, இந்த மாதிரி நிறைய அவங்க அந்தந்த பிள்ளைங்களும் ஒவ்வொரு விஷயமா சொல்றாங்க. அப்போ வந்து அங்க வந்து ஒரு பையன் இருக்கு. அந்த பையன் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளை. சரியா, அந்த பிள்ளை என்ன சொல்லுதுன்னா என்னோட அம்மாவை கேட்காம நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து அந்த குழந்தை சொல்லுது. இது ரொம்ப நல்ல குணம் இல்லையா. நம்ம எப்பயுமே நம்மளோட அப்பா அம்மாவோட கைடன்ஸ்ல தான் நம்ம எதையுமே செய்யணும். அப்பா அம்மாவை கேட்காம எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு இன்னும் அந்த விஷயம்லாம் தெரியாது, பக்குவம் தெரியாது இல்லையா, நம்ம வந்து எது சரி தவறுன்னு. அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை நம்ம அவசியம் அந்த மாதிரி கேட்டுதான் நம்ம முடிவு பண்ணி எதையும் செய்யணும். அந்த வகையில இந்த குழந்தை பாருங்க அழகா என்ன சொல்லுது, நான் என்னோட அப்பா அம்மாவை கேட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு. சரி, நீ நாளைக்கு வந்து சொல்லு அப்படின்றத
இந்த அந்த குருவும் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் ஆசையா அவங்க அம்மாட்ட போய் சொல்லுது, இந்த மாதிரி எங்க குருவுக்கு வந்துட்டு ஏதாவது கொடுக்கணும், அதனால நான் என்ன கொடுக்கறதா நான் வந்து ப்ராமிஸ் பண்ணட்டும் அப்படின்னு வந்து கேக்குது அந்த குழந்தையும். உடனே அவங்க அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், நம்மளால எதுவும் கொடுக்க முடியாது, அதனால நீ வந்து தீனபந்து, அதாவது கிருஷ்ணர், அதாவது கஷ்டப்படுறவங்களோட ஃப்ரெண்டு, ஓகேவா? என்னன்னா கஷ்டத்தெல்லாம் போக்குவாங்க. யாரெல்லாம் சிரமப்படுறாங்களோ அவங்களோட சிரமத்தை எல்லாம் போக்குற உற்ற நண்பன் நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டு கிருஷ்ணா. அவங்கள மனசார வேண்டிக்கிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி த ஃப்ரெண்ட் ஆஃப் த புவர் அப்படின்னு யாரு, நம்மளோட கிருஷ்ணன். அவங்கள வந்து நீ வந்துட்டு கேளு, அவங்க உனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து நீ வந்து உன்னோட குருக்கு கொண்டு போய் கொடுன்னு. அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உடனே அவங்க வந்து காட்டுல இருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க, ஓகேவா? உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுது, காட்டுக்கு தேடிட்டு போகுது, நம்பிக்கையோட போகுது. சரியா? அதான் குழந்தைங்க நீங்க எல்லாம் என்னன்னா ரொம்ப என்னது பியூர் ஹார்ட்டடா இருப்பீங்க. சரியா? அவங்க அம்மா சொன்னோடனே தீனபந்து பிரதர் வேர் ஆர் யூ அப்படின்னு சொல்லி போகுது. உடனே அதே மாதிரி கிருஷ்ணன் இந்த மாதிரி எப்பயுமே அந்த அந்த நம்பிக்கையோட எந்த ஒரு அனர்த்தமும் இல்லாம நல்ல பியூர் ஹார்ட்டடா நம்ம வந்துட்டு வேணும்னா நம்ம முன்னாடி எப்பயுமே நம்ம கூடவே எப்பயுமே இருப்பாங்க பகவான். அந்த மாதிரி இந்த குழந்தையும் ஆசையா கூட்டிட்டே போச்சா. உடனே வந்து கிருஷ்ணர் வந்துட்டு எதுக்கு நீ கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து என்னோட குருவுக்கு கொடுக்கணும், நான் என்ன ப்ராமிஸ் பண்ணட்டும், நான் என்ன கொடுக்கறேன்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய சொல்லுது. எவ்வளவு கியூட்டா சொல்லுது பாருங்க, இல்லையா? உடனே வந்துட்டு நீ வந்து ப்ராமிஸ் பண்ணு, நான் இந்த மாதிரி தயிர் கொண்டு வந்து தரேன், யோகட்னா தயிர், ஓகேவா? தயிர் தரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த குழந்தை ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. எப்பயுமே பகவான் என்ன நமக்கு கொடுக்குறாங்களோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணணும். இன்னும் வேணும் அப்படின்லாம் நம்ம எதுவுமே கேட்கவே கூடாது. சரியா? இந்த குழந்தைகிட்ட நம்ம நிறைய கத்துக்கிறோம். என்னன்னா, ஒண்ணு நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்டுதான் எதையும் பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், சாட்டிஸ்பாக்சனோட இருக்கணும். சரியா? அது மாதிரி இந்த குழந்தை ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஆயிடுது. உடனே அவங்க குரு கிட்ட போய் சொல்லுது, சரி சரி, இந்த மாதிரி நான் வந்து யோகட் கொடுக்குறேன், என்னோட தீனபந்து பிரதர் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அவங்களும் சொல்றாங்க. உடனே அன்னைக்கு நாள் வருது, அவங்க அப்பாவோட டெத் செரிமனி செலிப்ரேட் பண்ண போற அந்த நாளும் வருது. அப்போ உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுது, ஃபாரஸ்ட்டுக்கு போகுது, காட்டுக்கு போயிட்டு தீனபந்து பிரதர் வேர் ஆர் யூ, எங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து கேக்குது, ஓகேவா? உடனே கிருஷ்ணரும் முன்னாடி வராங்க. வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாட் நிறைய தயிர் கொடுக்குறாங்க, ஒரு பானை நிறைய தயிர் கொடுக்குறாங்க. அது ஆசையா எடுத்துட்டு போய் இந்த குழந்தையும் கொடுக்குது. அதுக்கு முன்னாடி அந்த ஆசிரியருக்கு அந்த குருவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பேர் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் இன்னும் நிறைய பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு குட்டி பானையில தயிர் கொண்டு வந்து கொடுக்குது, ஓகேவா? என்னோட தீனபந்து பிரதர் கொடுத்தாங்கன்னு சொல்லுது. உடனே அவர் பார்த்துட்டு, நிறைய பேர் எவ்வளவோ கொடுத்துருக்காங்க, நீ இவ்வளோண்டு தயிர் தான் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தி இல்ல. ஓரமா அதை வச்சிடுறாங்க. ஒரு திண்ணை மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வச்சிடுறாங்க. அந்த இடத்துல வச்ச உடனே அது என்ன, அந்த பாட்டு வந்து கீழே விழுந்துருது கொஞ்ச நேரத்துல. இவங்களும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பாக்குறாங்க, அந்த தயிர்லாம் கீழே கொட்டி இருக்கு. உடனே அந்த பாட்டை எடுக்கிறாங்க, அந்த பானையை எடுத்து பாக்குறாங்க. ஆனா அந்த பானையில மறுபடியும் தயிர் நிரம்ப இருக்கு. உடனே உங்களுக்கு ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா எப்பயுமே நம்ம இப்ப ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சிருக்கோம், அது கொஞ்சம் கீழே ஊத்திட்டோம்னா என்ன ஆகும், அதுல இருந்து குறைஞ்சிரும் இல்லையா? ஆனா மறுபடியும் அந்த இந்த பானையில என்ன தயிர் முழுசா வந்துருது. உடனே வந்துட்டு இவங்க வந்துட்டு ஆச்சரியமா பாக்குறாங்க, எப்படி இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஊத்தி பாக்குறாங்க. மறுபடியும் அந்த பாட் நிறைய வந்துடுது தயிர். இது மாதிரி நிறைய தடவை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறாங்க. அவங்களால நம்பவே முடியல. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, இது வந்துட்டு ரொம்ப தெய்வீகமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க, ஓகேவா? அதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இதுல மாரல் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் கொடுத்த அந்த தயிர் இருக்கு இல்லையா, அந்த பானை நிறைய தயிர், அதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கிருஷ்ணரோட அம்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட் கிருஷ்ணாவை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, ஓம் பூர்ணமத பூர்ணமிதம், முழுமையானவங்க, ஓகேவா? கம்ப்ளீட் ஹோல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இப்ப நம்ம கடல் இருக்கு, சரியா? ஓஷன் இருக்கு. அங்க போய் நம்ம கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்தா கடல் தண்ணி குறைஞ்சிடுமா? குறையாது இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளோட கிருஷ்ணரும் ரொம்ப சிறந்தவங்க. எல்லாமே அவங்க கிட்ட அபரிமிதமா இருக்கும். சக்தியா இருக்கட்டும், ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், சரியா? அந்த மாதிரி எல்லாமே அவங்க கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப அதிகப்படியா இருக்கும். நம்ம எடுத்தா கூட அது என்னது குறையவே குறையாது. எப்பயுமே அவங்க முழுமையானவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஈவன் தோ கிருஷ்ணா இஸ் ஸ்ப்ரெட் த்ரூஅவுட் மெனி பாடிஸ் அஸ் பரமாத்மா. ஏன்னா நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். நீங்களா லெவல் 1 முடிச்சிருக்கீங்க இல்லையா? நம்ம எல்லார்கிட்டயுமே கிருஷ்ணர்
எப்பயும் எப்படி இருப்பாங்க? பரமாத்மாவா இருப்பாங்க நம்மளோட இதயத்துல. நம்மளை விட்டு எப்பயும் போகாத ஃப்ரெண்ட் அவங்க. சரியா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் அவங்க. இப்ப நம்ம எல்லார்கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சமா பரமாத்மாவா இருக்காங்க. அப்பனா அவங்க கிருஷ்ணர் வந்து குறைஞ்சிடுவாங்களா? அவங்க சக்தி குறைஞ்சிருமானா? கிடையாது. அவங்க எப்பயுமே சக்திசாலியா தான் இருப்பாங்க. நம்ம எல்லார்கிட்டயும் பரமாத்மாவா இருந்தாலும். அப்ப கிருஷ்ணா அப்படின்னால என்னன்னா கம்ப்ளீட் ஹோல், முழுமையானவங்க, நிறைவானவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். he is still complete whole supreme personality of godhead அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதுதான் நம்ம இன்னைக்கு moral of the story நம்ம பார்த்தோம். சரியா? இதெல்லாம் கொஸ்டின்ஸ். எதுக்காக கிருஷ்ணர் அப்பியர் ஆனாங்க அப்படின்றது சாதுக்களை பாதுகாக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த அப்படின்னு. வாட் இட் கம்ஸ் ஹியர் ஃப்ரம் தேர், 8வது குழந்தையால அவங்களுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்றத கேட்டாங்க. அப்புறம் கம்சன் வந்துட்டு என்ன பண்ணாங்க? தேவகி அம்மாவை அழிக்க போனாங்க அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? Who are Krishna's parents? Devaki Amma, Vasudevar. Where did Krishna appears? In jail. ஓகேவா? காரியாகிரகம் அப்படி நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரோ கிளாஸ்ல நம்ம பார்த்தது. நெக்ஸ்ட் வீக் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராப்பரா நம்ம வந்து சிலபஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ கிருபா சிந்து பய வச்ச பதிதான பாவனே வைஷ்ணவ நம அனந்த